வெல்கம் டு உமாஸ் கிச்சன். வெல்கம் டு உமாஸ் கிச்சன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லாருக்காகவும் என்னுடைய ப்ரேயர் என்றைக்குமே இருக்கும். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நான் ஒரு ஃபேன் வாங்கியிருக்கேன். அதோடைய பேர் வந்து ஆட்டம்பர்க் ரெனிசா. நான் ஆல்ரெடி முதல்ல 2 ஃபேன் வாங்கினேனே, அதே கம்பெனி தான். அந்த வீடியோ போட்டிருப்பேன் நான் உங்களுக்கு. என்னோடய பெட்ரூமில் வந்து ஃபேனு ரொம்ப ஸ்லோவாக ஓடுது. காற்றே வர மாட்டேங்குதுங்க. எனக்கு ரொம்ப காற்று வேணும். ஏதாச்சும் ஒரு ஃபேன் வாங்கலான்னு பார்த்தா எனக்கு எது வாங்கிறதுங்கிற ஒரு ஐடியாவே வர மாட்டேன்ருச்சு. அப்புறம் முதல்ல வாங்கினோம்ல அந்த கம்பெனி, அந்த ஆட்டோபர்க், அதோட இதே 2 முதல் வாங்கியிருந்தேன் 2. இப்போ அதை 1 வாங்கியிருக்கேன். அதுதான் இப்போது ரிவ்யூ பண்ண போகிறேன். முதல்லே போட்டுட்டிங்களா வீடியோ, இப்போ எதுக்கு போடுறீங்கன்னு நினைக்கலாம். பழைய ஃபேனும் இது ஒரே ஒரு கம்பெனி, அதே மாதிரி தான் இருக்கும். ஆனால் பழசுக்கும் இதுக்கும் ஏதாச்சும் வித்தியாசம் இருக்கான்னு பார்க்குறதுக்காக தான் இந்த வீடியோ போடுறேன். இதை நான் கட் பண்ணி பார்க்குறேன். இதோட விலை வந்து எம்ஆர்பி வந்து 5390. ஆனால் நாங்கள் அமேசானில் வாங்கும்போது 3600. அந்த பாக்ஸ்க்குள்ளே இந்த 2 பாக்ஸ் இருந்தது. ஒரே மாதிரி தான் இருக்குதுன்னு தெரியுது. ஆனால் நாங்கள் கலர் மாற்றி வாங்கியிருக்கோம். முதல் வாங்கினது வந்து மெரூன் கலர் டார்க்கு. இது வந்து இப்போ வாங்கினது பிளாக், கருப்பு கலரு. இதில் வந்து இந்த பேப்பர்ஸ் இருக்கு. அந்த பாக்ஸில் மொத்தம் இவ்வளோ தான் இருந்துச்சு. அதாவது இது இந்த ரெக்கை, அதோடைய ஃபேனோடது. இது 3 கருப்பு கலரு. இது அந்த இது போடுற அந்த கப்பு. இது இந்த மேலேருந்து போட்டிருக்க அந்த குழாய் போட்டிருக்காங்க. பேட்ரி, அப்புறம் ஏதோ கொஞ்சம் ஒயரு. இது கோல்டன் நட்டு. இது அந்த ஃபேனோடது. இந்த ரிமோட் ஒன்று தாங்க மாறி இருக்குது. இப்போ இந்த ரிமோட் ஒன்று தான் இப்போ மாறி இருக்குது. பாக்கியெல்லாம் ஒரே மாதிரி இருக்குது. இது பழைய ஃபேனோட ரிமோட்டு. இது ஒன்று தான் இப்போ புதுசாக இருக்குது. வேறு எந்த வித்தியாசமும் இல்லை. எலக்ட்ரிஷியனை நாளைக்கு கூப்பிட்டு இதை ஃபிட் பண்ணிவிட்டு அப்புறம் உங்களுக்கு அதை நான் வீடியோ எடுத்து காமிக்கிறேன். ஃபேனு இதில் பாருங்கள் 6 டாட் இருக்குது. அதாவது 6 ஸ்பீடு வரைக்கும் வைக்கலாம். 1 2 3 அப்படியே 6 வரைக்கும் இருக்குது. இப்போ வாங்க, இந்த புதுசில் வந்து 5 தான் இருக்குது. அது ஃபிட் பண்ணிவிட்டு அதை ஸ்டார்ட் பண்ணி பார்த்தா தான் தெரியும். ஆனால் என் கண்ணுக்கு இப்போ இதில் 5, இது 6 ஸ்பீடு இருக்குது. எலக்ட்ரிஷியனை கூப்பிட்டு ஃபிட் பண்ணிட்டேங்க. அழகாக ஃபிட் பண்ணி கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அதில் 5 ஸ்பீடு தான் இருக்குது. இதில் பழசில் 6 ஸ்பீடு இருக்குது. ரிமோட் மட்டும் மாறி இருக்குது. இதில் லைட்டும் இருக்குது, அந்த பழசு மாதிரியே. நைட்டில் இது லைட்டாக வெளிச்சம் இருக்குது. அப்போ நம்ம நைட் லைட் போட வேண்டாம். இது போட்டாலே போதும். நமக்கு நிதானமாக எழுந்து போகிறதுக்கெல்லாம் வசதி. சேம் அதே மாதிரி தான் போட்டு காமிக்கிற பாருங்க. பாருங்க, இது 2 ஸ்பீடில் ஓடுது. அடுத்தது பாருங்க 3 5. இது பாருங்க, இதில் 3 போகுது. அந்த லைட்டு வச்சு நம்ம எத்தனை கண்டுபிடிச்சிக்கலாம். இது பாருங்க 4. நல்ல ஸ்பீடு இருக்கு. நம்ம முன்னாடி வாங்கினது வந்து ப்ரௌன் கலரு, அதனால நாங்கள் இப்போ பிளாக் வாங்கினோம். இப்போ எனக்கெல்லாம் எந்திரிச்சு நடந்து போய் ஆஃப் பண்ண முடியாதுங்கிறதுக்காக வேண்டி இந்த மாதிரி ரிமோட்டோடது வாங்கினோம். வயசானவங்களுக்கு இந்த ஃபேன் ரொம்ப நல்லதுன்னு என்னுடைய அபிப்பிராயம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பை பை, டேக் கேர்.